ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ட்ராவல் vlog தான் பார்க்க போகிறோங்க. நாங்கள் வந்து குஜராத் கிளம்பிட்டோம், நானும் மகிக்குட்டியும். நாங்கள் வந்து எப்படி போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் கூடயே வந்து நான் ட்ரெயின் டூர் வந்து காமிச்சிருக்கேன். ஸோ இப்போ வந்து நான் இதுக்கு முந்தின விளாகில் ஹஸ்பண்ட் ஊரில் இருக்கேன்னு சொல்லிட்டு போட்டிருப்பேன். இப்போ ஊருக்கு வந்துட்டு அம்மா ஊரில் என்னென்ன திங்ஸ்லாம் வந்து நம்ம பேக் பண்ணணுமோ அதெல்லாம் வந்து பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு இப்போ வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சீத்தாப்பழம் வந்து பிடுங்கிட்டுருக்கேங்க. கொஞ்சம் பச்சையாக இருக்கிறதுல நிறைய பழம் வந்து மரத்தில் பிடிச்சிருந்துச்சு. வீட்டில் இருக்கிறப்போலாம் வந்து சாப்பிடலை. இப்போ நம்ம ஊருக்கு போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இதை வந்து சரி கொண்டுட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு பொறிச்சிட்ருக்கேன். கூடயே வந்து நிலக்கடலை, அதுக்கப்புறம் என்னென்ன தேவையோ எல்லாமே வந்து எடுத்து வச்சாச்சு. இப்போது நானும் மகிக்குட்டியும் வந்து ட்ரெயினில் தான் வந்து போகிறோங்க. இப்போ ஊரில் இருந்து அம்மாவும் அப்பாவும், அதாவது என்னோடய மாமனாரும் மாமியாரும் வந்துட்டாங்க. நாங்கள் கிளம்புறோம் அப்படிங்கிறக்காக எங்களை வந்து தாட்டி விடுறதுக்காக வந்திருக்காங்க. இப்போ வந்து நாங்கள் கோயம்புத்தூர் போய் கோயம்புத்தூர்லேருந்து தான் வந்து ட்ரெயினுங்க. ஸோ இப்போ நாங்கள் வந்து கோயம்புத்தூர் கிளம்பிட்டோம். ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா 12:40க்குங்க. நாங்கள் வந்து இப்போது வீட்டில் காலையில் வந்து ஒரு 8 மணி 8:30 வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இங்கேருந்து அங்கே போகிறக்குள்ளே வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும். சரி கொஞ்சம் முன்னாடி கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். மகிக்குட்டிக்கு மட்டும்தான் வந்து சுத்தமாக மனசே இல்லைங்க. யார் கூடவுமே பேசலை. ஒரு மாதிரி அழுகிற மாதிரியே மூஞ்சி வச்சுட்டு இருந்தான். அவனுக்கு வந்து கிளம்புறதுக்கு சுத்தமாகவே மனசு இல்லை. ஸோ எல்லாத்துக்குமே அப்படி தான் இருந்துச்சு. எனக்கு வந்து முந்தின நாள் வரைக்கும் தெரில. கிளம்புறக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் கிளம்புறப்ப நம்ம பறக்க அப்படி கிளம்பும்போது கொஞ்சம் அந்தளவுக்கு தெரியல. மைக்குட்டி தான் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தான். சாட்டர்டே மதியானம் 12:40க்கு ட்ரெயினுங்க. நாங்கள் சண்டே ஈவினிங் 6 மணிக்கு வந்து நாங்கள் அங்கே ரீச் ஆயிடுவோம் குஜராத்துக்கு. அது வரைக்கும் இவனை எப்படி நான் தனியாக சமாளிக்க போகிறேன்னு தெரில. இந்த செல்லில் வேலை பார்க்குறோம் 2 செல்ல நீ வாட்டி பேன் பார்த்துட்டு இருக்காத. வேலை பார்க்க வேண்டாம், போய் பார்த்துக்க. உள்ள லாக் பண்ணிக்கலாம் இல்லடி மது. லாக் பண்றதுக்குலாம் வழி அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அது சும்மா பிரார்த்தம் தோணும். இப்போ போயிட்டு வரோம். சரி குட்டிமா ஆத்தாடுப்போம். சரி பாய் சொல்லிடு. பாய் சொல்லிடுறா செல்லம். சித்தி மகடி 5-6 மாசத்துக்கு கொடுக்கணும். சரி வேண்டாம் விடு. உனக்கு அது ஒரு அம்மா கண்ணே ஆட்டுக்கு தண்ணி ஊத்திட்டு வந்துடுறேன். பாப்பாட்டுக்கு மடா ஊத்திட்டு வாம கார் ரோட்டியே கேனையில வச்சிட்டு போங்க. காரு ஆத்தாளுக்குலாம் பாய் சொல்லு. ஆத்தாளுக்கு சொல்லு. இல்ல தாட்டிக்கிட்ட வரும்போது கூட்டியா இருக்கு. எடுத்துட்டு நம்ம அந்த கார்ல போலாம். நம்ம அப்பயே கார்ல போலாம். சரி போயிட்டு வரேன். பாய் சொல்லு தங்கம். பாய் சாமி. அங்க போய் சமத்தா இருக்கணும். சேட்டை பண்ண கூடாது. அம்மா கண்ணுகிட்ட அடி வாங்க கூடாது. நம்ம போய் பைக் எடுத்துட்டு வந்துடலாம். ஜம்மி பாய் சொல்லிரு. பாய் சொல்லு ஜம்மி. பைக் எடுத்துட்டு வா. போயிட்டு வா. சரி. அவ்வளோதாங்க. வீட்டிலேருந்து இப்போ கிளம்பி போயிட்டுருக்கோம். குட்டிமா தான் நானும் கூட வரேன்னு சொல்லிட்டு அழுதுட்டா. அம்மாவுக்கு தான் வந்து பயங்க. ட்ரெயினில் நான் மொபைலை பார்த்துட்டே கொந்துக்குவேன்னு சொல்லிட்டு, அதனால தான் வந்து இந்த மாதிரி பேஹேண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு கொந்துக்காத அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான்லாம் அப்படி இல்லைங்க. ட்ரெயின்லலாம் போயிட்டேன்னா தனியாக எங்கே போனாலும் அதிகமாக மொபைலெல்லாம் வந்து பார்க்க மாட்டேங்க. அப்படியே பார்த்தோம் அப்படின்னாலும் அவனை வந்து இக்கத்தில் இடிக்கிக்குவேன் எப்போவுமே. இன்னொன்று நான் வந்து ஏற்கனவே குஜராத்லேருந்து நம்ம ஊர் வந்தது வந்து ஒரு வீடியோ வந்து எடுத்திருந்தேன். அது வந்து மதர் போர்ட் போயிடுச்சு, அதனால் அந்த வீடியோ டெலிட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவில் நான் வந்து சொல்லியிருப்பேன். அப்போ கூட தனியாக தான் வந்தாங்க. அப்போ வந்து நைட்லலாம் வந்து தூங்க மாட்டேன். ட்ரெயினில் தனியாக வந்தேன் அப்படின்னா மகிக்குட்டியை வந்து பார்த்துக்கணும் அப்படிங்கிறக்காக நான் வந்து தூங்க மாட்டேன். ஏதாவது கூட வந்து கொஞ்சம் டயர்டில் செத்தே கொஞ்சம் நேரம் படுக்கலாம் அப்படின்னாலும் கூட நான் அவனோட கையும் என்னோடய கையும் ஷாலில் போட்டு நல்லா இறுக்கமாக வந்து கட்டிக்குவேங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க கூடயே வந்து படுப்பேன். ஸோ இப்போ வந்து நாங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வந்து வந்தாச்சுங்க. 12:40க்கு ட்ரெயின். இப்போ நாங்கள் வந்து கொஞ்சம் முன்னாடியே வந்தாச்சு. 12:15 அந்த டைமில் வந்து வந்துட்டோம். இப்போது அண்ணா தான் வந்து எங்களை கொண்டு வந்து விட்டாருங்க. நாங்கள் எப்போ குஜராத் கிளம்பணும் அப்படின்னாலும் அண்ணா தான் வந்து கொண்டு வந்து விடுவார். இப்போது 22476 அதுதான் வந்து நம்மளோட ட்ரெயின் நம்பர். 12:40க்கு 5வது பிளாட்ஃபார்ம் வந்து போட்டிருக்கு. இப்போ நாங்கள் உள்ள ஸ்டேஷனுக்குள்ளே நுழையும் போதே வந்து பேக் செக்இன்லாம் வந்து பண்ணாங்க. இப்போ பேக் செக் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நாங்கள் உள்ளே போகிறோம். இப்போ வந்து இந்த 5வது பிளாட்ஃபார்ம் போகிற வழியில் தான் வந்து நாங்கள் போயிட்டுருக்கோங்க. இந்த 2 பேக்கு அது இல்லாமல் வந்து எங்கிட்ட ஷோல்டரில் ஒரு பேக்கு, சாப்பாடு கொண்டு வந்த பேக் ஒன்று என் கையில் இருக்குது. மகிக்குட்டியும் கூட்டிகிட்டு அப்படியே வெளியே எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோங்க.
இப்போது 5th பிளாட்ஃபார்ம் கிட்டே வந்தாச்சு. இதில் வந்து ஸ்டெப்பில் மேலே ஏறணும். உள்ளே ஏறணுன்னே வந்து நம்மளோட ட்ரெயின் தான் வந்து ஃபஸ்ட் நின்றுட்டுருக்குங்க. 22476 இந்த ட்ரெயின் தான். இந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா பாதி பெட்டி வந்து கழட்டிட்டு பாதி பெட்டி வந்து ஏதோ செக்கிங்க்காக வந்து திரும்ப போயிட்டுருந்துச்சு. நாங்கள் போனதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் நாங்கள் வெயிட் பண்ணோங்க. ஒரு 1/2 hour கிட்ட நாங்கள் வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் இந்த செக்கிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் திரும்ப ரிட்டன் வந்துச்சு. பாருங்கள், ரிட்டன் வந்து இந்த சைடு திரும்பி போயிட்டுருக்கு. போயிட்டு அந்த அடுத்த 6th பிளாட்ஃபார்ம் வழியாக போய் ஓட்டி பார்த்துட்டே வந்துட்டுருந்தாங்க. திரும்ப ஒரு 2 ரவுண்ட் வந்து ஓட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்தாங்க. இப்போ நம்மளோட ட்ரெயின் வந்து வந்துருச்சுங்க. இந்த பாதி பெட்டி தான் வந்து இப்போ வந்துட்டுருக்கு. இது போய் அந்த பெட்டி கூட ஜாயின் ஆனதுக்கப்புறமா வந்து நம்ம போகணும். இப்போ நாங்கள் 5th பிளாட்ஃபார்மில் கரெக்டான ஒரு இடத்துல தான் வந்து நின்றுட்டுருக்கோம். ஸோ இப்போ அந்த இடத்துல நாங்கள் ஏறினா போதும். B12ங்க எங்களோட பாக்ஸ் பெட்டி நம்பரு. இப்போ நம்ம முன்னாடி ரயில்வே ஸ்டேஷனில் வரும்போதே முன்னாடி அந்த டிஸ்பிளேல வந்து போட்டிருப்பாங்க. நம்ம எந்த பிளாட்ஃபார்மில் போய் நிற்கணும், நம்மளோட ட்ரெயின் நம்பர் என்ன, டைமிங் எல்லாமே நம்ம அங்கே பார்த்துட்டு அந்த பிளாட்ஃபார்மில் வந்து நின்று ட்ரெயின் நம்பர் வந்து சைடில் வரும். ட்ரெயினில் சைடில் வந்து கோயம்புத்தூர் டு ஹிசார்னு சொல்லிட்டு ஒரு கீழே வந்து 22476ன்னு சொல்லிட்டு நம்பர் கொடுத்துருக்காங்களா, அதுதான் வந்து ட்ரெயின் நம்பருங்க. அங்கே தான் வந்து நம்ம ட்ரெயின் நம்பர் பார்க்கணும். நிறைய பேர்த்துக்கு வந்து இது தெரிஞ்சிருக்குங்க. தெரியாதவங்க வந்து தெரிஞ்சுக்கட்டும் அப்படிங்கிறக்காக சொன்னேன். ஏன்னா நான் தனியாக வந்து ஃபஸ்ட் டைம் போகிறக்கு ஸ்டார்ட் பண்ணப்போ தான் வந்து நான் ட்ரெயின் நம்பர் இங்கே தான் பார்க்கணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நான் ட்ரெயினில் எந்த மாதிரி போகணும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டேங்க. அதனால தான் வந்து சரி யாராவது பார்க்குறவங்க யாராவது ஒருத்தருக்கு தெரியாமல் இருந்தால் கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறக்காக தான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ நம்ம பாக்ஸ் வந்துருச்சு. B12ங்க. அதில் வந்து சீட் நம்பர் வந்து 9. இப்போ நம்ம உள்ளே போய் உட்காந்துட்டு அப்புறமா வந்து பார்க்கலாம். இப்போ வந்தாச்சுங்க. ட்ரெயின் வந்து கொஞ்சம் நேரம் வந்து நின்றுட்டுருக்கு. இன்னும் எடுக்கிறதுக்கு வந்து டைம் இருக்குது. ஸோ நம்ம வந்து ட்ரெயின் டூர் வந்து ஒரு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கேன். அது இல்லாமல் ஆளுகளை வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க. இனி நம்ம போக போக வந்து கூட்டம் வர ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு வந்து ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எடுத்துகிட்ருக்கேன். பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரைட் சைடில் வந்து இந்த மாதிரி தான் மேலே வந்து கிளாத்லாம் பெட்ஷீட்லாம் வந்து வச்சுருக்காங்க, தலகாணி எல்லாமே. உள்ளே நுழைஞ்சோன்னே வந்து இந்த மாதிரி தான் இருக்குங்க. நம்மளுக்கு ரைட் சைடில் வந்து கீழே 2 சீட் வந்து இருக்கும், மேலே வந்துட்டு 2 சீட் வந்து இருக்கும். சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தூங்கணும் அப்படின்னு நினைக்கிறப்போ மட்டும் நம்ம வந்து எடுத்து வந்து அதை மாட்டிக்கலாம். அது ஒரு லாக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. சார்ஜ் போடுறதுக்கு ஸ்விட்ச் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீட்டாக இருந்துச்சுங்க. நம்ம உள்ளே வரும்போதே 3rd AC இது வந்து. அப்புறம் ஸ்க்ரீன் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஏதாவது தூங்கணும் அப்படிங்கும்போது நம்ம வந்து ஸ்க்ரீன் லாக் போட்டுக்கலாம். அடுத்து இந்த சீட்டுக்கு வந்து ஆப்போசிட் சைடில் இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு சீட் கொடுத்துருக்காங்க. கீழே வந்துட்டு உட்காருக்கு வந்து இந்த மாதிரி இருக்கும். நம்ம தூங்கணும் அப்படின்னு நினைக்கிறப்போ மட்டும் இதை வந்து எடுத்து விட்டுக்கலாம். நார்மல் ட்ரெயினை விட ஏசி ட்ரெயின் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் சேஃப்டி அப்படிங்கிறனால தான் வந்து ஏசி ட்ரெயின் புக் பண்ணியிருந்தோம். நல்ல வேலைங்க, எனக்கு வந்து விண்டோ சீட்டே வந்து வந்துருச்சு. ஓரத்தில் வந்ததுனால கொஞ்சம் பிரச்சனை இல்லை. இடையில அந்த மாதிரி வந்துச்சுன்னா கொஞ்சம் மற்ற ஆளுங்க வரும்போது நம்மளுக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக வந்து ஃபீல் ஆகும். ஹாய் சொல்லு. ஏறினோடனே பார்த்தீங்கன்னா நானும் மகிக்குட்டி மட்டும்தான் இருந்தாங்க. அதிகமாக யாரும் இல்லை. ஆப்போசிட்டில் வந்து மலையாளி தான் வந்து ஒரு 2 பேர் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய கூட்டம்னு சொல்லிட்டு அதிகமாக இல்லை. அடுத்த நாள் தான் வந்துட்டு அடுத்த நாள் காலையிலத்துக்கு மேலே தான் வந்து எல்லாருமே வந்து வர ஆரம்பித்தாங்க. அது வரைக்கும் வந்து கூட்டமே இல்லைங்க. அவன் தூங்கும்போதும் நைட்லேயும் சரி பகல்லையும் சரி தூங்காமல் முழிச்சிட்டு பார்த்துட்டே தான் இருந்தாங்க. என்ன ஒன்று, சேட்டை தான் சுத்தமாக சமாளிக்க முடியலங்க. ஓவர் சேட்டை. கம்முன்னு ஃப்ளைட்லேயே போயிருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. வீட்டில் எல்லோரும் வந்து ஃப்ளைட்டில் தான் போக சொன்னாங்க. சரி எதுக்கு அவ்வளோ அமௌண்ட் கொடுத்து வேஸ்ட்டாக வந்து போகணும், மகிக்கும் வந்து டிக்கெட் வந்து சேர்த்து வரும், சரி எதுக்கு அவ்வளோ காசு வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் ட்ரெயின்லேயே போகிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். மொபைல் கொடுத்துருந்தா கம்முன்னு பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. நான் மொபைலெல்லாம் கொடுக்கலங்க. அதனால தான் ஓவர் சேட்டை. இப்போது டீ கொண்டு வந்திருந்தாங்க, வாங்கி வந்து குடிச்சிட்ருக்கேன். மகிக்குட்டி வந்து தூங்கிட்டாங்க. நான் வந்து தூங்காமல் அப்படியே முழிச்சிட்டே தான் வந்து உட்காந்துட்ருக்கேன். ட்ரெயினில் நம்ம சாப்பிட்றமோ சாப்பிட்லையோ டீ மட்டும்தான் வந்து உள்ளே போயிட்டே இருக்கும். அடிக்கடி டீ மட்டும் வாங்கி குடிச்சிட்டே இருப்பேன். ஓகேங்க, கொஞ்சம் ஈவினிங் வரைக்கும் தூங்கி எழுந்திரிச்சிட்டு மகிக்குட்டி வந்து எழுந்திரிச்சிட்டான். ஏசி கொஞ்சம் அப்படியே ரொம்ப கூலிங்காக வந்தனால அவனுக்கு வந்து குள்ளா போட்டு விட்டுருக்கேன். தண்ணியில் மீன் இருக்குமா? மீன் இருக்குமா? இருக்காதா? மீன் இருக்குமா? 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 மீன் இருக்குமா?
இருக்கும். இப்போ வந்து நைட் ஆகிடுச்சுங்க. மைக்குட்டி வந்து தூங்கிட்டான். எதுவுமே வந்து சாப்பிடல. வீட்டிலேருந்து சப்பாத்தி கொண்டு வந்திருந்தா அதையும் சாப்பிடல. ட்ரெயினில் வரதை பார்த்துட்டு அதுதான் வேணும்னு சொல்லி கேட்டான். அதை வாங்கி கொடுத்தா அதுவே சாப்பிடலங்க, தூங்கிட்டான். அடுத்து வெடிச்சிருச்சுங்க. இது வந்து சண்டே மார்னிங் எடுத்த வீடியோ. இப்போ வந்து டீ வாங்கி குடிச்சிட்ருக்கோம். இங்கே வாது சொல்லு. ட்ரெயின்குள்ளே நிறையா வந்து விற்றுட்டு வந்தாங்க. அதை பார்த்துட்டு சும்மா அதையும் இதையும் விற்றுட்டே வராங்க ட்ரெயின்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருந்தான். இப்போது சைடில் பாருங்கள், மழை பெஞ்சு அந்த தண்ணியெல்லாம் வந்து அப்படியே அந்த பாறை வழியாக கீழே அழகாக விழுந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த இருட்டாக இருக்கிற பகுதியெல்லாம் வந்து குகைக்குள்ளே போயிட்டுருக்குங்க ட்ரெயின். அதனால தான் வந்து அந்த இடத்துலலாம் வந்து இருட்டாக இருக்குது. அதிகமாக வந்து குகைக்குள்ளே போய் போகும் இனி போகிறது எல்லாமே. முந்தின நாள் பொழுது ஈஸியாக போயிடுச்சுங்க. அடுத்து சண்டே வந்து பொழுதே போமான்னு இருந்துச்சு. மைக்குட்டி சுத்தமாக சமாளிக்க முடியல. அதனால் அங்கே வந்து ஸ்லேட் கொண்டு வந்திருந்தாங்க. அவனுக்கு அதை வாங்கி கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் அதை வச்சு ஓட்டிகிட்டு இருந்தேன். போக போக அப்படியே வந்து மழையும் பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு சைடு வந்து வெயில் அடிச்சது, ஒரு சைடு வந்து மழை பெஞ்சுது. கிளைமேட் வந்து நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ நாங்கள் இறங்குற பிளேஸ் வந்தாச்சுங்க. இறங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கிளைமேட் இங்கே கூலிங்காக இருக்குது அப்படிங்கிறனால அவனுக்கு ஸ்வெட்டருக்குள்ளே எல்லாம் வந்து போட்டு விட்டாச்சு. இறங்கலாமா? ஓடு. ஒரு வழியாக இப்போ குஜராத் வந்தாச்சுங்க. வந்தோடனே மைக்குட்டி அவங்க அப்பாட்ட ஓடிட்டான். நான் வந்து பின்னாடி லக்கேஜில் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன். இப்போ நாங்கள் வந்து லக்கேஜெலாம் எடுத்துகிட்டு ஆட்டோவில் ஏறிட்டோம். அவங்க வந்து கொஞ்சம் கடைக்கு போகணும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க, ஆட்டோ ஏற்றி விட்டுட்டு. இப்போ நாங்கள் வீட்டுக்கு போயிட்டுருக்கோங்க. ரோடெலாம் வந்து பயங்கரமாக இருக்குதுங்க. ஃபுல்லாக குண்டும் குழியுமாக கிடக்குது. ஆட்டோ டங்குன்னு ஆடிட்டே போகுது. நான் 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி இங்கே இருந்தப்போலாம் வந்துட்டு ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருந்தது. இப்போ ஊருக்கு போயிட்டு 2 மந்த்ஸ் கழிச்சு வரும்போது ரொம்ப கேவலமாக ஆயிடுச்சுங்க ரோடு. மகிக்குட்டி வந்தோன்னே அவனோட பைக் எடுத்து விளையாட ஆரம்பிச்சிட்டான். கூட வந்து பக்கத்து வீட்டில் ஒரு பொண்ணு வருங்க. அந்த பொண்ணு வந்து பின்னாடி ஏற்றி குறை வச்சுட்டு விளையாண்டுட்டு இருந்தான். நானும் கூட மறந்துருப்பான்னு நினச்சேன். ஆனால் மறக்கல. 2 பேருமே வந்து நல்லா ஞாபகம் வச்சுருக்காங்க. கரெக்டாக ஆகஸ்ட் 15க்கு முன்னாடி தான் வந்து நாங்கள் வந்தோம். அன்றைக்கி வந்து ஈவினிங் இந்த மாதிரி வந்து கொடியை பிடிச்சிட்டு வந்து ஊர்வலம் போயிட்டு இருந்தாங்க. போங்க போங்க, அமுத்து போக. சார்ஜ் தீந்து போச்சு. ஐயோ, பிள்ளைய குறை வச்சுட்டு இப்படி தள்ளிக்கிட்டு இருக்கிறியா டே? பெட்ரோல் தீந்து வச்சா? விசிறிட்டு காசு ஏழு அடிக்கிறதுக்கு. காசு ஏழு.
இப்போ போன வீடியோவில் நான் வந்து சொல்லியிருப்பேங்க, வாழை சீப்பு வந்து நான் 2 எடுத்துகிட்டு போகிறேன் குஜராத்துக்குன்னு சொல்லிட்டு. அதை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. அது வந்து இப்போ பழுத்துருச்சு. நாங்கள் வந்து சனிக்கிழமை அன்னைக்கு நாங்கள் வந்து கட் பண்ணி கொண்டு வந்தோம். அடுத்த நாள் சனிக்கிழமை, அடுத்த வாரம் சனிக்கிழமை தான் வந்து நான் இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். அப்படியே வந்து ஒவ்வொரு வளமாக வந்து பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. டேஸ்ட்டும் வந்து செம்மையாக இருந்துச்சுங்க. அந்த மலைப்பழம் எப்படி இருக்கும், இந்த குட்டி குட்டி பழம்லாம் எப்படி இருக்குங்க, அது இந்த பேர் தெரியல எனக்கு கரெக்டாக, அதனால தான் வந்துட்டு உளறிட்டு இருக்கேன். ஸோ அந்த பழம் மாதிரியே வந்து டேஸ்ட்டு பயங்கரமாக இருந்துச்சுங்க, நல்லா இருந்துச்சு. டெய்லி அப்படியே வந்து 2 பழமாக பழுத்துச்சு. அப்புறம் வந்து டக்குன்னு அடுத்த சீப் வந்து சீக்கிரமாக மொத்தமாக வந்து பழுத்துருச்சு. வீட்டில் என்ன இருந்தாலும் வந்து நம்ம எப்போவுமே சாப்பிட மாட்டோங்க. நம்ம எங்கேயாவது கிளம்பி போகிறோம், நம்ம இன்றைக்கி சாப்பிட மாட்டோம்னு தெரிஞ்சால் தான் வந்து அதை கட் பண்ணி கொண்டுக்கிட்டு வந்துடுறோம் நம்ம. அந்த மாதிரி தாங்க இது. வாழைப்பழம், இந்த வாழைப்பழம், அதுக்கப்புறம் கடலை, சீத்தாப்பழம் வந்து மரத்தில் இருந்த போல் நாங்கள் சாப்பிடவே இல்லை. நாங்கள் குஜராத் வரோன்னு தெரிஞ்சோடனே எடுத்து எது எது முடியுமோ எல்லாத்தையும் சுருட்டிட்டு வந்தாச்சு. ஆனால் இங்கே வந்து எதுவுமே உருப்படியாக சாப்பிடல. அந்த மாதிரி தான் நிறைய பேர் பண்ணுவோன்னு நினைக்கிறேன். ஓகே, கண்டிப்பாக இந்த வீடியோ எங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.